பிரேம புஸ்தகம்னு ஒரு படம் பண்றாரு. அந்த படத்துடைய டைரக்டர் திடீர்னு இறந்து போயிடுறாரு. உனக்கெல்லாம் சீரியல்ல நடிக்க கூட வாய்ப்பு கிடைக்காது. பாசமலர்னு ஒரு படத்துல நீங்க தான் ஹீரோன்னு சொல்லிட்டு புக் பண்ணிட்டு சின்ன ரோல்ல வந்து அவரை மாத்தி நடிக்க வைக்கிறாங்க. உனக்கெல்லாம் சீரியல்ல நடிக்க கூட வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏளனமா சொன்னாங்க. இருக்கிற எல்லா மீடியாவும் வந்துகிட்டு அன்லக்கி ஹீரோ, இந்த பையன் வளரவே மாட்டான்னு சொல்லி இத்தனை பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சாகுறாங்களே பசங்க. ஒரு நடிகரின் பெயரை சொன்னார், ரசிகர்களின் கரகோஷத்தால் இந்த பூமியே அதிரும் என்றார். அதுதான் இவரின் பெயர். தல அஜித். உனக்கு காரு ஓட்ட தெரியுமா? சரித்திரத்தை ஒரு நிமிஷம் பாருங்க. பைக்ஸ் கார்ஸ் பயங்கர இன்ட்ரெஸ்டிங். அதிசட்டு நிறைய கான்ஃபிடன்ஸ். இது வெறும் முதல் அத்தியாயம். கதை இனிமேதான் ஆரம்பிக்க போகுது.